சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஓட்டணும்னு ஆசை. அப்போ எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. நவ் ஐ எம் கெட்டிங் த ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் ஐ எம் டிரைவிங். பைக் டிரைவ் பண்ணி போறேன் அப்படின்னா ஒரு தடவை பார்த்துட்டு பொண்ணா அப்படின்றதுனால இன்னொரு தடவை திரும்பி பாக்குறாங்க. ஸோ பாய்ஸா இருந்தாலும் கேர்ள்ஸா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ராயல் என்ஃபீல்டுக்கு ஒரு லெகசி இருக்கு, அதுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. லைக் எல்லாத்துக்குமே ட்ரெயின் பண்ணிட முடியாது. வேண்டாம், எனக்கு அழுதுட்டு போனவங்க இருக்காங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ட்ரெயின் பண்ண முடியலன்ற கில்ட்டி ஒரு பக்கம் இருந்தாலும் ஓகே, அவங்களோட ஃபியர் அவங்க ஓவர் கம் பண்ண அவங்களே அலோவ் பண்ணல அப்படிங்கும்போது ஓகே, நம்ம எப்படி அதை வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. எனக்கு கத்து தருவீங்களா? நிறையவே கத்துக்கலாம். பைக்ல உட்கார்றது இப்படிதான் உட்காரணும். ஜஸ்ட் ஹேண்டில் மட்டும் ஹோல்ட் பண்ணிட்டு பைக்கை டில் பண்ண சொல்லுவோம். ஸோ ஆஃப்டர் திஸ் அட் அ டைம் ரெண்டு காலையே வேலை வச்சுட்டு எடுக்க சொல்லுவோம். அவ்வளோ நேரம்லாம் வேண்டாம். ஜஸ்ட் டச் அண்ட் டவுன். எஸ், டவுன். கடவுளே, கிளட்சை மெதுவா ரிலீஸ் பண்ணுங்க. தெல்லட்டா இருக்கு பேரு. ஓகே, அப்போ ஒரு ரைட் போலாமா? புல்லட் ஓட்டுறதுன்னு சொல்லும் போது பயப்படுறாங்க. ஏன்னா அது வெயிட்டாக இருக்கோ, தூக்க முடியாது, அந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் ஓட்டுறீங்க, அது மட்டும் இல்லாமல் வேறு கேர்ள்ஸுக்கு கூட கற்று கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த தாட் ஒரு எப்படி ஸ்டார்ட் ஆச்சு உங்களுக்கு? ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் இனிஷியல் டேஸில் நான் ட்ரைவ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ காலேஜ் டேஸ்லாம் ட்ரைவ் பண்ணுவேன். பட் தென் இடையில ஆஃப்டர் மேரேஜ் சைல்டு அப்படின்ட்டு கொஞ்சம் ஸ்டாப் ஆயாச்சு. ஸோ பீயிங் எ கேர்ள் முடியாதது எதுவும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ தென் ஓகே, ட்ரை பண்ணலாமே. எனக்கும் அப்போ பயமாக தான் இருந்துச்சு. பட் தென் ஆஃப்டர் டிரைவிங் ஐ காட் கான்ஃபிடென்ஸ். ஓகே, நம்ம முடியாதது மைண்டில் தான் இருந்துச்சு. இட்ஸ் நாட் டுவர் ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இட் பில்ட் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அண்ட் ஒரு ஃபியர் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம ஹைட்டாக இல்லை வெயிட்டாக இருக்கோ, அது எல்லாமே ஒரு ஃபியர் இருக்கும் இல்லையா? பட் நத்திங், ட்ரைவ் பண்ணும்போது வெயிட் எதுவுமே தெரியாது. ஸோ தென் ஐ தாட் ஓகே, வை நாட். இது வந்து நாட் அபவுட் டிரைவிங், ரைடிங்கை பற்றி கிடையாது. ஜென்ரலாக நம்மளோட பர்சனாலிட்டி வைஸ் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுது அண்ட் தென் ஃபியரை ஓவர் கம் பண்ணுது. நீங்கள் அதிலிருந்து ஓவர் கம் பண்ணிட்டு வந்துட்டீங்கல்ல, ஆனால் அது மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னா அந்த ஒரு தாட் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு? அது ஏன் அப்படின்னா, ஓகே, நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது ஜென்ரலாக ஓகே, எல்லாருக்கும் ஆசை இருக்குது. நான் இனிஷியலாக பேசும்போது இதை பண்ணுறேன் அப்படின்னு பேசும்போது ஓகே ஓகே சூப்பர், ஒரு நெகட்டிவ் கமெண்ட் கூட எனக்கு வரல. எவ்ரிவன் வேர் லைக் ஓகே, நாங்கள் தேடிட்டு இருக்கோம், யாருமே இல்லை, பெட்டர் யூ ஸ்டார்ட் இட் அப்படின்ற என்கரேஜ்மெண்ட் தான் எனக்கு கிடைச்சது. திங் லைக் ஓகே, நம்ம இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சதுனால இட் ஸ்டார்டட். எந்த ஏஜ் கேட்டகரிஸில் அதிகமாக வராங்க, அப்ரோச் பண்ணுவாங்க உங்களை? எனக்கு ஆல் ஏஜ் கேட்டகரிஸ், லைக் காலேஜ் கேர்ள்ஸ்லேருந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் அண்ட் ரிட்டையர்ட் பீப்புள் வரைக்கும் எனக்கு வராங்க. இப்போ நான் ஒருத்தவங்களுக்கு டீச் பண்ணுறேன்னா ஆப்வியஸாக இந்த டீச்சிங் முடிஞ்சதுக்கப்புறம், ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு செஷன் ஏன் இதனால பண்ணணும், லைக் எனக்கு அப்போ தான் வந்து தெரியும் ஓகே நம்ம நெக்ஸ்ட் எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ எல்லார்ட்டையுமே கேட்பேன், வை யூ வாண்ட் டு டூ திஸ் அண்ட் ஹவ் வாஸ் யுவர் எக்ஸ்பீரியன்ஸ். இது ரெண்டுமே நான் கேட்பேன். அவங்க சொல்றது சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஓட்டணும்னு ஆசை. அப்போ எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. நவ் ஐ எம் கெட்டிங் த ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் ஐ எம் டிரைவிங். என் மனசுல ஸ்ட்ரென்த் இருக்கு. மேபி பிசிக்கலா ஓகே, சில இது நான் வந்து காம்ப்ரமைஸ் ஆனாலும் ஐ வாண்டட் டு ட்ரை திஸ் அட்லீஸ்ட் ஒன்ஸ் இன் மை லைஃப் டைம். நாம இப்படியே நின்றுட்டு பேசிட்டு இருந்தா ரொம்ப போர் அடிக்கும் ஆடியன்ஸுக்கு. ஸோ எனக்கு நீங்க ஓட்டுறது பார்க்கணும் போலே இருக்கு. நாங்க ஒரு ரைடு போலாமா? வாங்க, உங்களே கூட்டிட்டு போறேன். நாம் நினைக்கிறத விட நீங்கள் அவ்வளோ அழகாக அவ்வளோ நல்லா ஓட்டுறீங்க. அது இல்லாமல் நாங்கள் வரும்போது நீங்கள் பார்த்தீங்களா, நிறைய பேர் வந்துட்டு இப்படி தான் பார்த்துட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் நம்ம சொல்லுவோம் இல்லையா? நீங்கள் எப்படி அதை ஃபீல் பண்ணுவீங்க? ஆக்சுவலி நான் அதை என்ஜாய் தான் பண்ணுறேன். எவ்ரி டைம் நீங்கள் அது ஓடும்போது அப்படி தான் பார்ப்பாங்க. கேர்ள் கார் டிரைவ் பண்ணுறாங்க அப்படின்னா பெருசாக இப்படி பார்க்க மாட்டாங்க. பட் இதுவே நான் வந்து பைக் டிரைவ் பண்ணி போகிறேன் அப்படின்னா ஒரு தடவை பார்த்துட்டு பொண்ணா அப்படின்றதுனால இன்னொரு தடவை திரும்பி பார்க்குறாங்க. ஸோ I wanted to make it normalize. இப்போ கேர் இருக்கிற பைக் நிறைய இருக்கு இல்லையா? ஸோ நீங்க ஏன் பர்டிகுலரா புல்லட்டே சூஸ் பண்ணீங்க? இப்போ மோட்டார் சைக்கிள் அப்படின்னு வரும்போது ஆரி அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. ஆப்வியஸா யாரா இருந்தாலும் அது நம்மன்றது கிடையாது. அது பாய்ஸா இருந்தாலும் கேர்ள்ஸா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ராயல் என்ஃபீல்டுக்கு ஒரு லெகசி இருக்கு, அதுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. ஸோ அதனால ராயல் என்ஃபீல்டு அப்படின்னு சொல்லும்போது அதை ஓட்டுறதுக்காக ஓகே எனக்கு ராயல் என்ஃபீல்டு ஓட்டணும் அப்படின்றதுக்காக வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது
ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இப்போ ஸ்போர்ட்ஸ் மாடல் இருக்குது, பட் இது காலேஜ் கேர்ள்ஸ்க்கு செட் ஆகும். ஸோ பீயிங் அ லேடிஸ் ஒரு ஜாப்ல இருக்காங்க, ப்ரொஃபைல்ல இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு இந்த மோட்டார் சைக்கிள் வந்து எலகெண்டா இருக்கும். இப்போ நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி ஹைட் ஒரு இஷ்யூ இருந்துச்சுன்னா நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் கூட இருக்கும். நீங்க எது ப்ரிகாஷன்ஸ் எடுப்பீங்களா இல்லை வரதுக்கு முன்னாடி கேட்பீங்களா, வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது சொல்லுவீங்க? எஸ், ஆக்சுவலாக கண்டிப்பாக என்கொயரி பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நாங்கள் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் கொடுப்போம். ஸோ அந்த ஃபார்ம்லேயே வந்து இருக்கும் லைக் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா, ஐசைட் ப்ராப்ளம்ஸ் இருக்கா. ஏன்னா நிறைய பேர் கற்றுக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்டில் வந்துருவாங்க. அவங்க ஹெல்த் இஷ்யூஸ்லாம் அவங்களுக்கு வந்து ஓகே இதுக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. பட் தென் ஒரு ஹோல் டே நம்ம ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா, வெயிட் அவங்க பேலன்ஸ் பண்ணணும், ஸோ அதுக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா அப்படின்றத நாங்கள் முன்னாடியே கேட்டுக்குவோம். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துக்குவோம். வந்ததுக்கப்புறம் யாராவது திரும்பி போனது அந்த மாதிரி ஏதாவது நடக்கல? இல்லை ரொம்ப ஆசைப்பட்டுட்டு வராங்கல்ல கற்றுக்கணும்னு சொல்லிட்டு அது இருந்திருக்கு. எனக்கு அது ரொம்ப கில்ட்டியாக வந்து ஃபீல் ஆகும். லைக் எல்லாத்துக்குமே ட்ரெயின் பண்ணிட முடியாது. அது அவங்க மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆனது வந்து பயம். ஸோ எனக்கு எஸ், அவங்க வந்து ஃபிசிக்கலாக எல்லாமே போல்டாக பண்ணுறாங்க. ஸோ ஒரு 50+ நான் ஃபேஸ் பண்ணது ஒரு 2 பேர் இருப்பாங்க. ஸோ வேண்டாம், எனக்கு அழுதுட்டு போனவங்க இருக்காங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ட்ரெயின் பண்ண முடியலன்ற கில்ட்டி ஒரு பக்கம் இருந்தாலும் ஓகே, அவங்களோட ஃபியர் அவங்க ஓவர் கம் பண்ண அவங்களே அலோவ் பண்ணலை அப்படிங்கும்போது ஓகே, நம்ம எப்படி அதை வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது இல்லையா. ஸோ ஆனா நீங்க எப்படி அதை ஓவர் கம் பண்றதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க? இப்போ 2 பேர் பண்ணலன்னா 48 மெம்பர்ஸ் பண்ணிருப்பாங்கல்ல ஆல்ரெடி. அவங்களுக்கு ஒரு ஃபியர் உள்ளக்குள்ள இருந்துட்டு தான் இருக்கும். எஸ், யாருக்காரும் நீங்க ட்ரெயின் பண்ணுவீங்க, அதுல இருந்து ஓவர் கம் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. அது எப்படி பண்ணுவீங்க நீங்க? ஆக்சுவலா ரொம்ப பொறுமையா ஸ்டெப் பை ஸ்டெப் முன்னாடி நல்லா ஓட்டுறவங்கள ட்ரெயின் பண்ணுவேன். அவங்க டிரைவ் பண்றதை பார்த்து இவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். ஸோ நல்லா டிரைவ் பண்றாங்க, ஓகே நம்மளால முடியும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் மோட்டிவேஷன் இருக்கும். ஸோ தென் நான் அவங்கள பின்னாடி உட்கார வச்சு கூட்டிட்டு போவேன். வாங்க, ஹவ் டு யூ ஃபீல் திஸ் குட் ரைட், எனக்கு பிடிச்சிருக்கு. எஸ் எஸ். ஸோ நான் அவங்கள உட்கார வச்சு ஒரு ரவுண்ட் கூட்டிட்டு போவேன். ஸோ இந்த மாதிரி மோட்டிவேட் பண்ணும்போது அவங்க ஓகே கத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ½ அன் ஹவர் வருவாங்க. ஸோ அப்படி பில்ட் பண்றது தான். உங்களோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? டிரைவ் பண்ணும்போது என்னால் ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கும் போது ஏதோ பெருசா அச்சீவ் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஓ ஃபைன், பைக் ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம், ஓகே கத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. ஸோ அது ஓகே, பைக்கே ஓட்டிட்டோம். அப்புறம் என்ன, எனக்கு கார் ஓட்டுறது ரொம்ப ஈஸியா இருந்துச்சு கியர் பைக் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம். இதுக்கப்புறம் நீங்க அந்த கார் ஓட்டுறதுக்கு கத்துனீங்களா? எஸ், ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் நான் வந்து ட்ரை பண்ணேன், என்னால முடியல, எனக்கு புரியவும் இல்லை, பயம் இருந்துச்சு. பட் பைக் நான் ஓட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் கார் டிரைவிங் கத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. போத்தா கியர்ஸ், இது கால்ல அதுவும் கால்ல தான், கை ஸ்டேரிங், அவ்வளவுதான். எனக்கு கத்து தருவீங்களா? கொஞ்சம் பேசிக். ஏன் பேசிக், நிறையவே கத்துக்கலாம் வாங்க. ஓகே, நான் இப்போ புல்லட் கத்துக்க போறேன். மேம் எனக்கு டீச் பண்ணுவீங்களா? எஸ், பேசிக்ல இருந்து. பேசிக் நாங்க என்ன டீச் பண்ணுவோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கன்சோல்லாம் டீச் பண்ணிடுவோம். ஓகே. ஸோ பைக்கோட ஃபியூவல் கெப்பாசிட்டி என்ன, ஸோ பைக்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சாதான் அடுத்து நம்ம ஓட்டலாம். என்னென்ன இருக்குன்னு தெரியாம ஜஸ்ட் ஓட்டிட்டு போக முடியாது இல்லையா. அப்பதான் நான் வந்து ஈச் அண்ட் எவ்ரி டைம் இங்க போடுங்கன்னு சொன்னா வேலைக்கு ஆகாது. ஸோ கிளச் போடுங்க, கியர் போடுங்க. ஸோ அவங்களுக்கு கிளச் எங்க இருக்கு, ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அது எல்லாமே சொல்லிட்டு பேலன்சிங் சொல்லி கொடுப்போம். பேலன்சிங் எப்படி சொல்லி கொடுக்குறது? I'll show you. பைக்கில் உட்கார்றது இப்படி தான் உட்காரணும் அப்படின்றது, ஸோ எப்படி உட்காரணுன்றதை சொல்லி கொடுத்துட்டு ஸோ ஸ்டாண்ட் லிஃப்டிங். ஸோ மெயினாக இதில் பேலன்சிங் எப்படி, நம்ம பைக்கோட வெயிட் இதுதான் மெயின், எல்லாருமே யோசிக்கிறது கேட்குறது. ஸோ இதை எப்படி பண்ணுறது அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து 1 leg இந்த லெஃப்ட் சைடு வைக்க சொல்லிடுவோம். ஓகே, ஸோ 1 leg இந்த சைடு இருக்கும். ஓகே, ஜஸ்ட் ஹேண்டில் மட்டும் ஹோல்ட் பண்ணிவிட்டு பைக்கை டில் பண்ண சொல்லுவோம். ஸோ டில் பண்ணும்போது உங்களுக்கு பைக்கோட வெயிட் தெரியும், இந்த பைக்கை உங்களால் எவ்வளோ ஹோல்டு பண்ண முடியுன்றது அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ நாங்கள் டில் பண்ணுவோம், இந்த பொசிஷனை ஹோல்ட் பண்ண சொல்லுவோம். ஸோ நீங்கள் கேப்பபிளா, எவ்வளோ தூரம் உங்களால் கேப்பபிளாக ஹோல்ட் பண்ண முடியும் அப்படின்றது தெரியும், எவ்வளோ தூரம் டில் பண்ணுன்றது தெரியும். ஸோ அகெயின் மிடில் தி சேம் திஸ் சைட் இப்படி இருக்கும், சேம் திஸ் சைட் டில் பண்ண சொல்லுவோம், ஹோல்ட் பண்ண சொல்லுவோம். இது எதுக்கு யூஸாக இருக்கணும், மெயினாக இப்படி தான் வெயிட் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், ஓகே பைக்கோட வெயிட்டை ஸோ லெஃப்ட் ஹேண்ட் போனாலும் சரி ரைட் ஹேண்ட் போனாலும் சரி நம்மளால் இவ்வளோ வந்து ஹோல்டு பண்ண முடியும், இவ்வளோ திருப்ப முடியும் அப்படின்றத பொறுத்து அவங்க வெயிட் வந்து பேலன்ஸ் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணுறீங்களா? ஓகே, உட்காந்துட்டு ஏறிட்ட தைரியமா? ஸோ இதுதான் சொல்லுவேன், காலை வந்து இப்படி கொண்டு போகாதீங்க. ஓகே, அது தப்பு, ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் சொன்னாங்க. ஓகே, நான் திரும்ப போறேன். எஸ், அவ்வளோதான். ஹெல்மெட் யாரும் மறைக்க கூடாது எப்போ. என்னால மூவ் பண்ண கூட முடியல. அவ்வளோதான், இதை ஸ்ட்ரைட் ஆக்கிடுங்க இமீடியட்டாக ஹேண்டில். ஓகே
ஓகே, ஸோ நான் வந்து இங்கே ஹோல்ட் பண்ணிக்குவேன் வீல் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் இருக்கணுன்றதுக்காக. ஸோ ஸ்டாண்ட் எடுத்துருங்க, அந்த கால் கீழே வச்சுட்டு எஸ். ஸோ இப்போ இந்த காலை ஸ்ட்ராங்காக வைங்க, ஸ்ட்ரெயிட்டாக. நீங்கள் உட்காந்துருக்கணும் சீட்டில். கடவுளே, அவ்வளோதான். உங்களால் எவ்வளோ ஹோல்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ டில் பண்ண போதும். இவ்வளோதான். இது ஸ்ட்ரெயிட்டு. ஆக்சுவலி நான் பண்ணவே இல்லை அப்போ. கொஞ்சம் கொஞ்சம் ஹோல்ட். ஸோ வெயிட் வந்து உங்கள் பாடியில் இருக்காது. மேக் ஷூர் யூ சிட்டிங் ஆன் தி சீட். ஸோ இந்த காலில் ஒரு புஷ் கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்கும் மிடில் வர்றதுக்கு. சேமே இந்த காலை வைங்க, வச்சுட்டு டில்ட். ஸோ இன்னர் தைஸில் உங்களுக்கு வெயிட் தெரியும். ஆமாம். ஸோ இவ்வளோ தூரம் உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியுது. ஹோல்ட். ஸோ ஆஃப்டர் திஸ் அட் அ டைம் 2 காலவே மேலே வச்சுட்டு ஓ, அது ரொம்ப டிஃபிகல்ட்டான டாஸ்க் நினைக்கிறேன். ரொம்ப ஈஸி. டக்குன்னு வச்சுட்டு ஜஸ்ட் அஸ் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட். ஓகே. அட் அ டைம். அவ்வளோ நேரம்லாம் வேண்டாம். ஓகே. ஜஸ்ட் டச் அண்ட் டவுன். எஸ், டவுன். ஸோ இது எதுக்குன்னா டிரைவ் பண்ணும்போது சடனாக நீங்கள் ஸ்டாப் பண்ணுறீங்கன்னா அந்த ஹைட் உங்களுக்கு எப்படி இருக்குது, எவ்வளோ தூரம் நம்ம காலை பெண்ட் பண்ணணும் வைக்கணுன்றது தெரியும். ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகேயா? ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கிளட்ச் ஹோல்ட் பண்ணுங்க. 4 விரலும் எண்டில் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கியர். ஓகேவா? ஸ்ட்ரைட்டாக பாருங்க. கிளட்சை மெதுவாக ரிலீஸ் பண்ணுங்க. நல்லா இருக்கு ஃபீல். ஓகே, அப்போ ஒரு ரைட் போலாமா? சூப்பரா இருக்கு. ஆக்சுவலி இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது தான் வெயிட் ரொம்பமா இருந்துச்சு. ஆக்சுவலி போக போக தெரியவே இல்லை, ஆக்டிவா ஓட்டிட்டு போன மாதிரி தான் ஃபீல் ஆகுது. நான் இங்க வரதுக்கு முன்னாடி நான் நினைச்சேன் ரொம்ப வெயிட்டா இருக்கும், நம்மளால தூக்குறதுக்கு முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா நீங்க அதை பேசிக்ல இருந்தே சொல்லி கொடுத்ததுனால, கிளச் இது, பிரேக் இது இப்படி எடுக்கணும்னு சொல்லி கொடுத்ததுனால எனக்கு ஈஸியா இருந்துச்சு. ஈவன் நாம இவ்வளோ 1 ரவுண்ட் போயிட்டு வந்தோம் இல்லையா, எனக்கு அவ்வளோ ஃபீல் ஆகலை வெயிட்டாக இருக்கும், கீழே விழுந்துரும் அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் 1 டே கற்றுக் கொடுக்கறதுக்கு அவங்க வர்றதுக்கு ரொம்ப வர்த்துன்னு நான் நினைக்கிறேன். யாராவது வந்துட்டு இங்கே கற்றுட்டு போகிறதுக்கு. ஈவன் நானே கற்றுட்டேன். ஆக்சுவலாக எஸ், என்னென்ன சேலஞ்சஸ் இதில் வந்து லேடிஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஹைட் மெயினாக சொல்லுவாங்க. ஸோ வெயிட் கூட தே குட் மேனேஜ். ஏன்னா கேர்ள்ஸ் நவடேஸ் எல்லாமே ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் இருக்குது, ஒர்க் அவுட் பண்ணுறாங்க நிறைய பேர். ஸோ ஸ்ட்ரென்த் இருக்குது. திங் இஸ் ஹைட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ யா, அதுக்கு டெக்னிக்ஸ் இருக்குது. ஸோ வெயிட் பேலன்சிங், பைக்கோட வெயிட். ஸோ பைக் வந்து நம்ம ரைட் பண்ணுறோம், எனிதிங், மேபி அ கார் ஆர் பைக் ஆர் வாட் எவர், ஃபர்ஸ்ட் அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட இன்புட்ஸ் அதில் கொடுக்கணும். ஸோ எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது எஸ் வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு. பட் தென் அதை லேர்ன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ஓட்டும்போது பைக் வெயிட்டே தெரியலன்ற ரிவ்யூ தான் எனக்கு வந்திருக்குது. ஃபர்ஸ்ட் வி ஹேவ் டு அண்டர்ஸ்டாண்ட் த பைக். ஸோ அது எப்படி இருக்குது, அதோட வெயிட் எப்படி இருக்குது. ஸோ லெஃப்ட் டர்ன் ரைட் டர்ன் பண்ணும்போது தான் வெயிட் தெரியும் ஆக்சுவலாக. ஸோ அப்படி டர்ன் பண்ணும்போது அதை எப்படி பேலன்ஸ் பண்ணணும், ஸோ ஷார்ட்டாக இருக்கிறவங்க எப்படி பேலன்ஸ் பண்ணணும், ஸோ அந்த பேலன்சிங் எல்லாமே ட்ரெயின் பண்ணணும். வரவங்க எல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்களா, ஃபேமிலியில் பிரச்சனை பண்ணுவாங்க அந்த மாதிரி ஏதாவது? பிரச்சனை அப்படின்றது கிடையாது. ஆக்சுவலாக நிறையா ஹஸ்பண்ட்ஸ் அண்ட் பிரதர்ஸ் எனக்கு கால் பண்ணி என்கொயரி பண்ணியிருக்காங்க. ஓகே, என்னன்னா என்னால் சொல்லித்தர முடியல, சுஜி ஒய்ஃப்க்கு வந்து மோட்டார் சைக்கிள் சொல்லி கொடுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ஹஸ்பண்ட்ஸ் புக் பண்ணி ட்ரைனிங்க்கு 1 டே பிஃபோர் தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. லைக் அவங்க ஒய்ஃப் வந்து என்கிட்ட பேசியிருக்காங்க. அது வரைக்கும் என்ன டீட்டெயில்ஸ் ஏது எல்லாமே ஹஸ்பண்ட் எல்லாமே ரெகுலரைஸ் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் தான் ஒய்ஃப் வந்து பேசுவாங்க. எங்களுக்கு இருந்த நிறைய டவுட்ஸுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டு கிளியர் பண்ணீங்க. உங்களோட டைமுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஸோ மச்.